ஐயோ! இந்த பாய்ஸ் டீமுக்கு யாராவது மண்டையில தட்டி தான் புரிய வைக்கணும். முத்துக்குமரன் இல்லன்னா, கேர்ல்ஸ் டீம் என்னைக்கோ அவங்கள தூக்கி சாப்பிட்டுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா, அந்த லெவல்ல தான் பாய்ஸ் டீம் இந்த வருஷம் இருக்கிறாங்க. ஆனா, இவங்க 4 பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அதாவது தீபக், அருண், விஜய் விஷால், சிவகுமார் இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, முத்து பாத்தியா தீபக் தான் மெயினா சொல்றாரு. ஒரு மாதிரி ஆயிட்டான் பையன். அவன் அப்படியே இதாயிட்டான். அவன் பேசுறான்னு பேசிட்டு இருந்தான். இப்ப என்னடான்னா எல்லாரும் நமக்கு இப்படி லெட்டர் எழுதிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வெக்ஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்றாரு. உடனே விஜய் விஷால் சொல்றான், அவன் அப்படியே ஒரு மாதிரி நொந்து போயிட்டாங்க. ஒரு 5-6 லெட்டர் மனுஷன் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஆயிட்டான். உண்மையில ஒரு பக்கம் பார்த்தா பாவமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சு சிரிக்கிறாங்க எல்லாரும். உடனே அந்த டைம்ல சிவகுமார் ரொம்ப சென்சிபிளான ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. ரஞ்சித் உட்காந்துட்டு அப்படியே ரஞ்சித்தை நான் பார்க்கும் போதெல்லாம் எப்பயுமே வந்து முத்துக்கு எகெயின்ஸ்டா ஸ்கீம் பண்ற மாதிரியே தான் எனக்கு தோணும். மேபி அது என்னோட பர்சனல் ஒரு சாய்ஸா இதா இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் அப்படிதான் தோணும். ஆனால் இந்த இடத்துல சிவகுமார் மட்டும் சென்சிபிளாக ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. நிறைய மேடை பேச்சில் எல்லாம் போய் பேசின பையன். ஸோ அந்த பேச்சு வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் வயசு கம்மியாக தானே ஆகுது. ஸோ அந்த வயசுக்கு தக்கன தானே ஒரு தாட் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்போது மற்ற பசங்களும் அதை அப்படியே கேட்குறாங்க. இருந்தாலும் இவங்க வந்து என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் ரொம்ப வந்து கருத்து சொல்ல வருவான், இப்போ அப்படியே இதாயிட்டான், இவ்வளோ லெட்ரு வரும்னு அவன் நினைக்கவே இல்லை, ஒரு மாதிரி இந்த பக்கமே வந்து தனியாகவே உட்காந்து அப்செட்டாகவே உட்காந்துருந்தான், அப்படி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கவே முடியாமல் இருந்த நிறைய இடங்களில் முத்துக்குமரன் தான் டிசிஷன் எடுத்திருப்பாரு. நேற்று கூட சாட்சனா சொல்லியிருப்பாங்க, பாய்ஸ் பாட்டு எழுதி கேர்ள்ஸ் டான்ஸ் ஆடணும்னு வந்த டாஸ்கில் கூட எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டு வெயிட் பண்ணாரு முத்தண்ணே. ஆனால் யாருமே பண்ணலை. கடைசி அவரே எழுதினாருன்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இப்போ கேர்ள்ஸ் வந்து ஒன்று பண்ணும்போதும் பாயிண்ட்டை பிடிச்சி ரூல்ஸ் புக்கை ஞாபகம் வச்சு அவங்களுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கறது எல்லாமே முத்துக்குமரன் தான். இவங்க யாருக்கும் ஒன்றுமே ஞாபகமும் இருக்காது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே முத்துக்குமரன் பின்னாடி ஒளிஞ்சு பண்ணிட்டு இப்போ வந்து முத்துக்குமரனை செம்மையாக கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இருந்தாலும் தீபக் சொன்னது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. நான் அவர் அந்த மாதிரி முத்துக்குமரனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டானால அவர் சொல்ல மாட்டார் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அவரும் சொல்லி சிரிச்சாரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அண்ட் ஆல்சோ அருண் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் சிவகுமாரன் தான் அது அப்படி பேச்சு அப்படி போயிட்டு மஞ்சரி பற்றி பேசுகிறாரு. மஞ்சரி பற்றி பேசினோடனே நீங்கள் அவள் வந்து தீபக்கோட முத்துக்குமரனோட ஷூஸில் இருக்க ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சிவகுமார் சொல்கிறாரு. உடனே அருண், முத்துக்குமரனோட ஷூவே பிஞ்சு தூக்கி எரிஞ்சாச்சு அப்படின்னு. அருணுக்கு இந்த பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணணும். இந்த நக்கல் நையாண்டி பேச்சு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எப்பயுமே அவனை அடித்து இப்போ பேக் வீலில் டிக்கியில் போட்டாச்சு, அவனை மண்டையில் தட்டி உட்கார வச்சாச்சு. இப்போ ராணுவ தான் அப்படி சொன்னார், டிக்கியில் தட்டி போட்டு உட்கார வச்சாச்சுன்னு. அப்புறம் வந்துட்டு முத்துக்குமரனை மண்டையில் தட்டி உட்கார வச்சாச்சு. இன்னைக்கு என்ன முத்துக்குமரனோட ஷூவை பிச்சு எரிஞ்சாச்சு. ஷூவை பிச்சு எரிஞ்சிங்களா இல்லை அவர் மகுடம் வைக்கிறதுக்கு இங்கே மக்கள் ரெடியாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியாதாருன்னு கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பேச்சு அவர் அவாய்ட் பண்ணிக்கிட்டாருன்னா கூட கொஞ்சம் டேஸ் தங்குவார். ஆனால் வந்து அர்ச்சனாவோட கேம் பிளேக்கு அருணோட கேம் பிளேக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லை. நம்ம என்ன பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ்.